வராகினி சேனல் பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா நெல்லிக்காய் சாதம். இப்போவே கண்ணை கட்டுது பாருங்கள், நெல்லிக்காய் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது நெல்லிக்காய். இதில் நம்ம வந்து சாதம் செய்யலாம். அதுக்கு தேவையான பொருள் நெல்லிக்காய் 4 எடுத்திருக்கேன், வரமிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், தேவையான அளவு உப்பு, தேங்காய், அவ்வளோதான். இந்த கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு, சீரகம், வரமிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் வந்துட்டு நம்ம ரன் பண்ணுறதுல போட்டுக்கலாம். இந்த நெல்லிக்காவை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைச்சிக்கணும். அந்த அரைக்கும் போது நம்ம சீரகத்தையும் வரமிளகாயும் மட்டும் அரைக்க வேண்டியதான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல்லிக்காய் பாருங்கள், நான் கட் பண்ணி வச்சுட்டேன். அப்படியே இதில் ரன் பண்ணுறதுக்கு போட வேண்டியதுதான். அதே மாதிரி தேங்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம ரன் போட்டுக்க வேண்டியதான். இப்போ தேங்காவும் நெல்லிக்காயும் அரைச்சாச்சு. அதோடு சேர்த்து வரமிளகா, சீரகம் இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நெல்லிக்காய் சாதத்துக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா விழுது, அதை அப்படியே ஆட் பண்ண வேண்டியதுதான். நல்லா வதங்கணும். இது அப்போதான் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தேவையான உப்பு போட்டுக்கோங்க. அப்படியே கொஞ்சம் நம்ம கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். பாருங்கள், சாதம் வந்து ஆட் பண்ணிட்டேன். பொலன்னு இருக்கணும் சாதம். நான் வந்து பிசைஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நெல்லிக்காய் சாதம் சூப்பராக வந்திருக்கு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. எப்போல்லாம் உங்களுக்கு நெல்லிக்காய் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் இந்த மாதிரி சாதம் செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. டெய்லியும் என்னோடய வீடியோ 2.25 வரும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான டிஷ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். குட் ஃபுட், குட் லைஃப். தேங்க்யூ. இந்த வராகினி சேனலை பார்க்குற நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. இந்த ப்ரோக்ராமை இன்ஸ்டாகிராம்லேயும் டெலகிராம்லேயும் ஃபாலோ பண்ணுங்கள். தேங்க்யூ.